திருச்சிற்றம்பலம். என் பெயர் சிவயோகம். பதிவு நம்பர் 458. மீன்கொடி பறக்கவே மேதினி சிறக்கவே மிளிர்கின்ற மாமதுரையே, மேக நிற சொக்கர் மீனாட்சி கல்யாணம் மேன்மையாய் நடக்குதெங்கே, தேஞ்சொட்டும் சித்திரையில் திருவிழா நடக்குதே, திக்கெட்டு மக்கள் வெள்ளம் தெவிட்டாத மொழியோ பேசும் சிங்கார கிளியோடும் சிரிக்கின்ற தாயின் உள்ளம், வான்முட்டும் கோபுரமும் பணிந்தோடும் வைகையும் வையகத்தை வாழ வைக்கும், வாழ்ந்திடும் தமிழ் சங்கம் பண்ணுவன் குரலோடு வாழ்வினை உயர வைக்கும், ஓனாட்சி செய்கின்ற மீனாட்சி பவனிவர கொஞ்சு மொழி தங்க ரதமே, கோடி பேர் நேற்றியில் குங்குமம் ஆகியர் போதை மீனாட்சி உமையே, சந்தனம் குங்குமம் சவ்வாது திருநீரில் தவழ்ந்திடும் சக்தி வடிவே, தங்க முக ஒளியிலே தரணியை வாழ்விக்கும் தாயமுத அன்பு வடிவே, செங்கனி சிரிப்பிலே செவ்வானம் பொழிகின்ற செம்பவள முத்து வடிவே, செங்கதீரொளி கூட்டி சிங்கார புகழ் சூடும் செப்பரிய அழகு வடிவே, கந்தனை கணவதியை தந்துமே வாழ்வித்த கற்கண்டு கனிவு வடிவே, காற்றையும் மலையையும் கதிரவன் ஒளியையும் கலந்து தரும் இயற்கை வடிவே, சிந்தனை சோலையில் தென்றலாய் உழவிடும் தெய்வ ஒளி சிற்ப வடிவே, சிவனாரின் துணையான ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சக்தி அம்மை உமையே, முத்துமணி மண்டபம் ரெத்தின சிம்மாசனம் முழங்கிடும் மணி ஓசையை, முப்பெரும் சக்தியாம் திரிசூலம் ஏந்திடும் முத்து நகை பெற்றதாயே, 10 விரல் சூட்டியே பவளமணி மோதிரம் பாடக தண்டை கொலுசும், பச்சையுடன் நீளமும் புஷ்பராகத்திலும் பதித்திட்டதாளி அழகும், முத்து மூக்குத்தியும் முழுவைர கம்பளும் விழிக்கின்ற ஒட்டியானும், முத்துமணி மாலையுடன் முக்தி தரும் கைகளில் முக்கணி கரும்பு வெல்லும், சிங்கத்தில் என்றுமே சக்தியாய் விளங்கிடும் தேவியவள் அருளாட்சியே, செந்தமிழ் பாடிடும் சித்தின் சிந்தையில் வாழ்ந்திடும் தேவியுமை காமாட்சியே, ஆதிசிவன் உடல் மீது பாதியுடல் பெற்றிட்ட அழகான அன்னை உமையே, ஆற்றல் சக்தியாய் அகிலத்தை காப்பதற்கு அருளாகி வந்த திருவே, வேதனைகள் தீர்க்கின்ற வேள்விழியே அருள் காட்டி வெற்றியினை காட்டுவாயே, வெங்கொடுமை தணிகின்ற கங்கை நதி தீரத்தில் விளையாடும் அன்னை நீயே, மாதவங்கள் செய்கின்ற மாமுனிவர் படவேர்கள் வாழ்கின்ற புனித காசி, மாற்றங்கள் செய்கின்ற தீர்த்தங்கள் விளையாடி மணக்கின்ற இனிய காசி, சோதனைகள் வரும்போது வேதனையை தீர்க்கின்ற சோடையாம் விசாலாட்சியே, சொந்தமென வந்து நிதம் முன்னடியை தொடுவோர்க்கு துணை நீயே சாலாட்சியே. திருச்சிற்றம்பலம்.